ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே 2. தூங்கி எழுந்திரிச்சு பல்லு விளக்கி சாப்பிட்டு வந்து இனிமேல் தான் சுற்றுறதுக்கு கிளம்பணும். இன்னும் சாப்பிடலை. இங்கே ஃபஸ்ட் நான் இந்த இடத்த பற்றி சொல்லிடுறேன். பிஏ ரெசார்ட் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ரெசார்ட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். லாட்ஜ் வந்து எனக்கு தெரிஞ்சு அவ்வளோவா ஃபெசிலிட்டிஸ் வந்து எதுவுமே இல்லை. ரொம்ப வந்து எல்லாம் இந்த கிளைமேட்டுக்கு வந்து எல்லா இடமும் வந்து பெட்டு முதல் கொண்டு எல்லாமே வந்து ஈரமாக தான் இருக்குது. நாங்களே ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் தூங்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இங்கேருந்து ரெசார்ட் எடுத்திங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கும். ரெசார்ட் வந்து பார்த்திங்கன்னா 1100லேருந்து 1600 வரைக்கும் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் உள்ளே போய் ரெசார்ட்லாம் பார்க்கல. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பிஏல எடுக்கிறன்றத பார்த்தீங்கன்னா வந்து ரெசார்ட்டே எடுங்க, அதுதான் பெட்டர். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆகாயகங்கை ஃபால்ஸ் தான் கிளம்புறோம். நாங்கள் அங்கே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது, அங்கே போக போகிறோம். போட்டிங் இருக்கா இங்கே வந்து, ஆனால் போட்டிங் வந்து அது க்ளோஸ் பண்ணி 1 year ஆகுது. அதனால் வந்து போட்டிங் வந்து போக முடியாது. அதனால் வந்து இன்றைக்கி ஈவினிங்கே வந்து ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு கிளம்புற மாதிரி தான் ஒரு பிளானில் இருக்கோம். சரி, எதுக்கு இங்கே இன்னொரு 4 ரூம் போட்டு காசு வேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படின்ட்டு தான் கிளம்ப போகிறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம அவ்வளோதான் கிளம்பியாச்சு, எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி கிளம்பியாச்சு. சரி, ஒரு வீடியோ பண்ணிடலான்ட்டு தான் இப்போ இங்கே இந்த டெரஸ்க்கு வந்தேன். இந்த இடமும் வந்து நான் உங்களுக்கு அப்படியே சுற்றி காமிக்கிறேன், பாருங்கள், நல்லா தான் இருக்கும். இங்கே கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. அங்கே எங்களுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மலை தெரியுது. அந்த மலை வந்து இவ்வளோ நாள் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஹில்ஸ்னு வந்தாலே அதுதானே. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் கொல்லி ஹில்ஸ் வந்து ஒரு மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகி ஒரு மலை மறையிறது. ஏன்னா ஊட்டி ஏலகிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா மலை ஏறும் போதே வந்து நல்லா அதெல்லாம் பார்த்தேன் நான். இது வந்து இப்போ தான் பார்க்குறேன். வந்ததுலேருந்து ஒரு டிஸப்பாயிண்டடாக இருந்து, என்னடா இந்த அளவு கூட இல்லையே அப்படின்னு இருந்து இப்போ தான் வந்து இருந்தது. சரி, ஓகே, இங்கேருந்து ஆகாயகங்கை ஃபால்ஸுக்கு வந்து ஒரு 11 கிலோமீட்டர் இருக்குது. சரி, போகிற வழியில் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் போகிறேன். சரி, ஓகே, பார்க்கலாம். இப்போ தான் வெயில் அடிக்குது லைட்டாக மேலே. சரி, ஓகே கைஸ், அப்படி பேசினே இல்லாமல் போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே, ரெசார்ட்லேயும் பேசியாச்சு. இன்றைக்கே செக் அவுட் பண்ணிக்கணும். 1:30க்கு பண்ணணுமா? கொஞ்ச நேரம் வண்டியை ஹைட்லிங்கில் விட்டு அப்புறமா எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். எது டயர் பாரு, ஏதோ அங்கே தான் வைக்க முடியலையே, ஆடுது ரொம்ப. வேளாங்கண்ணில் ட்ரை பண்ணி பார்த்தோம், பூண்டி மாதா கோயிலேருந்து வரும்போது. டயர் பாரு, அக்கு பஞ்சர் வச்ச மாதிரி. இது என்னது இது? இதோ இதுடா, இதோட தலை அந்த மாதிரி இருக்குடா டயரில். அக்கு பஞ்சர். இது வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இந்த ஃப்ளாக் வந்து ஓட்டும் போது சூப்பராக இருக்குங்க, ஒரு அழகாக. ஆனால் அதுக்குள்ளே இந்த மாதிரி கேவலமாக ஆயிடுச்சு. ஐயோ, என்ன இது? எல்லாம் கொட்டிட்டு இருக்குதே மழையில். சொல்லிட்டுருவா அண்ணா. இதில் கூட குவாலிட்டி பார்த்து தான் வாங்கணுமா? போயிட்டான். போகலாமா? ஓகே, ரூமுக்கு வெளியே வந்தாச்சு. இப்படி போனால் என்ன ஊர் பாய்? அந்த ஊர் பேர் என்னது? செம்மேடு தான் வந்து கொல்லி ஹில்ஸ்லேயே ஒரு மெயினான ஜங்ஷன். செம்மேடு தான். அரப்பளீஸ்வரர் கோவில் இப்படி போகணுன்ட்டு காமிச்சிருக்காங்க.
இந்த 11 கிலோமீட்டர்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுவும் இருக்குது, ஆகாயகங்கை ஃபால்ஸும். எனக்கு தெரிஞ்சு இந்த சைடு வியூ நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அந்த மலைலாம் தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கு. இப்போ தான் ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கா மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. வந்ததுலேருந்து இந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க, ஒரு ஃபாக் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு காட்டு உள்ள இருக்கா மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது தவிர ஒரு ஹில் ஸ்டேஷனில் இருக்கா மாதிரி ஃபீலே இல்லை. மாசிலா அருவி 6 கிலோமீட்டரு, எட்டிக்கை அம்மன் கோவில் 2 கிலோமீட்டரு, மாசி பெரிய சாமி கோவில் 9 கிலோமீட்டரு. அந்த சைடு போனாதான் அந்த பெரிய அது பெரிய இது அவரு சொன்னாரு, அது இதுதானே இன்சைட் தானே. அப்ப இதுல போயிட்டு வந்துடலாமா? இது போயிடலாம். இப்போ ஒரு இடத்துல டீ குடிக்கும் போது விசாரிச்சோம். அந்த இடத்துல வந்து இங்க ஒரு 3 ஃபால்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஒன்று வந்து இது ஆகாயகங்கை ஃபால்ஸ், அதான் பெருசு, அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது அப்படின்னு. அப்புறம் இங்கே ஒரு 2 ஃபால்ஸ் சொன்னார், இந்த சைட்லேயே 2 இருக்குது அப்படின்ட்டு. அப்புறமா அங்கே வியூ பாயிண்ட்டு இன்னும் 2 இருக்குன்னு சொன்னார். அங்கே செம்மேடு தாண்டி போனோம். சரி அதான் பாவம், இத்தனை இடம் இருக்கே, ஊட்டி தான் சுத்தாமல் வந்துட்டோம். இந்த இடத்த நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகலாம், டைமும் இருக்குது, அதுக்கான காசும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபுல் பிளான்டாக வரும்போது எதுக்கு சீக்கிரம் கிளம்பி போகணும் அப்படின்ட்டு தான் சரி இப்போ பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, அப்படியே போகலாம். இந்த வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு வியூவாக இருக்குது. இங்கேருந்து எப்படிடா எங்க அந்த இது நம்ம இது மாசிலா 5 கிலோமீட்டர். ஓகே, இப்படிதான் போக சொல்றாங்க. ஓகே, இங்கே மாசிலா அருவி வந்து வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மேலே போக முடியுமா? போகலாம், எல்லாம் பார்க்கலாமா? பார்க்கிங் இங்கே கடை வச்சிருக்காங்க. மாப்பிள்ள கஷ்டம் ஆயிடுச்சு. குடியா ஓகே, இங்கே ஆகாயகங்கை வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சு. இங்கே வந்து உள்ளே போகணும்னு நினைக்கிறேன். எப்படிரா மாசிலா அருவி பார்த்துருப்பீங்க, அந்த அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து அவ்வளோதான். அது உள்ளே போனோம். இந்த மாதிரி சின்ன இந்த மாதிரி கூட பெருசாக இல்லை, அந்த கொஞ்சம் சின்னதாக கடைலாம் போட்டுருந்தாங்க. இந்த அன்னாச்சி பழம், வாழைப்பழம், இந்த பலாப்பழம்லாம் வந்து எல்லா இடத்துலையுமே காமனாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று ஏதோ ஒரு நல்லா இவ்வளோ பெருசாக ஒரு கொட்டை மாதிரி வாங்கினோம். அது வந்து மூட்டு வலிக்கு நல்லா இருக்குமா, அது எண்ணெயில் போட்டு இது பண்ணோமா, அதனால் எங்கள் பாட்டிக்கு மட்டும் வாங்கிக்கினேன். அப்புறம் வேறு எதுவுமே இல்லை, சும்மா போய் ஒரு 5 நிமிஷம் அங்கே நின்றுட்டு அங்கே டவர் கிடச்சிது. வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இங்கே இருக்கோம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டோம். அங்கேருந்து எப்படியோ ஒரு 10 கிலோமீட்டர் வந்திருப்போம் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு. இங்கே வந்தால் நிறைய இடத்துல வந்து இந்த டோக்கன் போடுறாங்க, 20 ரூபா 10 ரூபா அப்படின்ட்டு. ஹோட்டல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. பைக் பார்க்கிங்னா எங்கேன்னு தெரியல.
தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர்லேயே நல்லா ஒரு பெரிய ஃபேமஸான ஒரு இடம்னா இதுதான் நினைக்கிறேன். ஓ நம்ம எங்கள் பீச் ரைடர்ஸில் இருக்கவங்க தாண்டா அவங்க. டேய் அவங்க தாண்டா அது. நான் குரூப்பில் வந்துருந்தாங்கடா. குரூப்பில் போட்டிருந்தாங்க இந்த மாதிரி வரோம் அப்படின்ட்டு. ஆமாம், நம்ம பீச் ரைடர்ஸ்லேருந்தும் இன்னைக்கு வந்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வண்டிலாம் அந்த அவங்க வண்டியாக தான் இருக்கும். ஆனால் அந்த வாட்டர் ஃபால்ஸ் போனோம். வண்டி எங்கண்ணா? வண்டி சரி சரிண்ணா. இங்கேருந்து எப்படி போகணும்னு தான் தெரில. ஒரு சிவன் கோயில் இருக்கு. இன்னும் டிஃபன் கூட முடிக்கல. சாப்பிட்றலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் லைட்டாக பசிக்குது. சரி ஓகே, அப்படியே நான் மொபைலில் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, டிஃபன் முடிச்சுட்டு இப்போ ஆகாய கங்கை ஃபால்ஸ் இறங்கிட்டு இருக்கோம். இங்கே முன்னாடி பெரியவங்களுக்கு 30, சின்ன பசங்களுக்கு 20. இங்கே டோக்கன் தான். ஓகே, எவ்வளோடா இங்கேருந்து? 1200. 1200 ஃபால்ஸ். 1200 ஸ்டெப்ஸ். கிழிய போகுது இன்னைக்கு. எப்படி இருந்தாலும் சும்மா கிழி தான். ஓகே, இறங்கலாம். ஏதோ எனக்கு முன்னாடி இந்த மாதிரி மலையெல்லாம் நிறைஞ்ச ஒரு ஃபோட்டோ வச்ச மாதிரி இருக்கு. ஸ்டெப்ஸ் அப்படியே வளைஞ்சு போகுது. மொட்டை அதை விட பாருங்க சாய். யாருன்னே தெரியாத மாதிரி போகிறான் பாட்டு முன்னாடி. ஏய் சாய், மேலடா நில்றா, வரேன். ஒரு வழியாக ஃபால்ஸ் பார்த்துட்டு மேலே வந்தாச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபால்ஸு செம்மையாக இருந்திருக்கும். ஆனால் பெண்டு கண்டிச்சு. எப்படி இருந்தது சாய்? ஏய் எப்படி இருந்துச்சு? ஜாலியாக இருந்துச்சா? அவ்வளோதாங்க. ரூமுக்கு போயிட்டு வெக்கேட் பண்ணிவிட்டு ரூமை அடுத்த ஒரு 2 பிளேஸ் இருக்குது, அதை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். முடியல, எல்லாம் உங்களுக்காக தான். சரி, எல்லாமே உங்களுக்காக தான். வியூஸ் போகிறது மட்டும் முக்கியம் இல்லை, சப்ஸ்கிரைபர்ஸும் ஏறணும். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். சரி ஓகே, முடியல. ரொம்ப மூச்சு வாங்குது. ரூம் போய் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். சரி ஓகே காய்ஸ், இங்கே பிஏ ரெசார்ட்லேருந்து கிளம்பியாச்சு. சாரி, லாட்ஜ். நம்ம இருந்தது லாட்ஜ். லக்கேஜ்லாம் ஃபுல்லாக கட்டிட்டு கிளம்பியாச்சு. இப்போ இன்னும் ஒரு 2 வியூ பாயிண்ட்டு அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு அப்படியே நம்ம சென்னைக்கு வண்டியை விட வேண்டியதுதான். இப்போ ஃபஸ்ட்டு போகிறது ஒரு சின்ன ஒரு வியூ பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்து போகிறது தான் இன்னும் ஹைட்டாக இருக்குமா. அதனால் நம்ம 2த்தையுமே பார்த்துட்டு அப்படியே போகிற வழி தான் நம்ம வீட்டுக்கு. அப்படியே கிளம்ப வேண்டியதான். எல்லாமே பக்காவாக எடுத்தாச்சு. எல்லாம் செக் பண்ணிட்டோம். எல்லாம் பக்காவாக எடுத்தாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா செம்மேடு. இந்த கொல்லி மலையிலே ஒரு பொதுவான காமனான ஒரு ஜங்ஷன் பிளேஸ், ஒரு ஊர். இதுதான் சிட்டின்னு வச்சுக்கோங்க. இங்கே பஸ் ஸ்டாண்டு. நம்ம பிஏ ரெசார்ட்லேருந்து இது ஒரு 1 கிலோமீட்டர் இருக்கும்.
பெட்ரோல் பங்க் எங்கே பார்த்தோம் நம்ம? பெட்ரோல் பங்க்கு அந்த சைடு வரும்போது பார்த்தோம், இங்கெல்லாம் பார்க்கல. போ. சரி ஓகே, 6 டேங்கு கிட்ட இருக்கு, பார்த்துக்கலாம். ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வியூ. இது உள்ளதான் போகணும். இந்த வியூ பாயிண்ட்லாம் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். இது ஸ்டெப்ஸில் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கால் அவ்வளோ வலி தெரில சாயே. எனக்கு இந்த ஷூ போட்டதாலே என்னன்னு தெரில, கால் வலி தெரில. ஆனால் வந்து ஓகே, இப்போ இது முடிச்சுட்டு இன்னொன்று ஒயர்லெஸ் வியூன்னு ஒன்று இருக்கான், அதுவும் போனோம். அது வந்து இங்கேருந்து ஒரு 14 கிலோமீட்டர் சொல்கிறாரு. அதுவும் விசாரிச்சிட்டோம். இதை முடிச்சுட்டு அங்கே போயிட்டு பார்த்துட்டு அப்படியே கிளம்பணும். ஓகே, அப்படியே இந்த வியூ பார்க்கலாம் வாங்க. இந்த வியூ பாயிண்ட் வந்து பார்த்தாச்சு. இது வந்து ஆக்சுவலாக நான் அங்கே நேற்றே வந்து பார்த்துட்டோம் ஈவினிங்கு. சரி போர் அடிச்சுது, இப்போ உங்களுக்கு காட்டலான்ட்டு வீடியோவில் காட்டணும் அப்படின்றதுக்கோசம் தான் வந்து நான் திருப்பி வந்தேன். இது வந்து செம்மேட்லேருந்து அங்கே கேட்டிங்கனாலே ஒரு ரைட்டில் போக சொல்லுவாங்க. அந்த ரைட்டில் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா டெட் எண்ட் இந்த வியூ தான். ஓகேவா, இப்போ வந்து அவ்வளோதான். இங்கே சரி ஏற்கனவே பார்த்தது தான், நான் இன்னும் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். அந்த ஒயர்லெஸ் வியூ வந்து பார்க்க போகிறோம். அங்கே வந்து இன்னும் நாங்கள் போகல. நேற்று வந்து நல்லா யாருமே இல்லை, நானும் சாயும் மட்டும்தான் போயிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு நின்று பார்த்துட்டு வந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் க்ரௌடாக இருக்குது. சரி ஓகே, அப்படியே அந்த ஒயர்லெஸ் வியூக்கு போகலாம். அக்கா, நேற்று தேன் வாங்கினோம்ல, வீட்டுக்கு போய் வாங்கணும்ல. நேற்று வாங்கினோம்ல, வாங்கிட்டோம் நேற்று. அதனால சுத்தமான தேன் தானே அது? சரி சரி, அதான் கேட்கலான்னு தான் சொல்லிட்டு போகலான்னு. சரி, ரூமாண்ட டெஸ்டிங் பண்ணாங்க, அதுதான் கேட்டேன். ரூம் இருக்குல்ல, நாங்கள் ரூம் ஏற்றோம் அங்கே. தேனு தான் நாங்கள், தேனு தான் அப்படின்னாங்க. சரி சரி பாட்டிமா வர மாதிரி இல்லை, பாட்டிமா நாங்கள் போகிறதுக்கே லேட்டாகும். போகிறதுக்குள்ளே அதெல்லாம் இதுவாகிடும். ஆமாம் ஆமாம், போதும் போதும் அது. சரி பாட்டி. ம் சரி சரி பாட்டி, சரி வரோம். இல்லை, நாங்கள் சென்னைக்கு போனோம். அதுல ஆமாம். நேற்று இவங்ககிட்ட தான் வந்து ஒரு 700 ml தேன் வாங்கினோம். அது ரூமாண்ட எடுத்துன்னு போயிட்டு நாங்களே சிவனேன்னு எடுத்துன்னு போய் ரூமில் வச்சுட்டு இருப்போம். ஆனால் அங்கே ரூமில் அந்த இன்சார்ஜெலாம் இருந்தாங்களே, அவங்க வந்து சுத்தமான தேனாக செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பீதி எழுப்பி விட்டாங்க. இது தேன் இல்லை, சக்கரை பாவு அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கப்புறமா வந்து இல்லை தேனு தான் அப்படின்னு, ஒரிஜினல் தேன் தான் அப்படின்ட்டாங்க. இவங்க வீடு இங்கே பக்கத்தில் இருக்கு, அவங்க வீட்டில் போய் அவங்க ஹஸ்பண்டுக்கு தான் வாங்கிட்டு போகணும். சரி அதான் ஒரு வார்த்தை அப்படியே சொல்லிடலாம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பேசுறதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அவங்க வந்து ஒரிஜினலாக தேன் விற்கிறாங்களா இல்லை எப்படின்ட்டு. ஆனால் இந்த மாதிரி இடத்துல கொடுக்குறவங்களாம் வந்து கண்டிப்பாக ஒரிஜினலாக தான் விற்பாங்க. இதுவே நீங்கள் அந்த வியூ பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, வியூ பாயிண்டில் வந்து மிளகு தேன், இந்த வியூ பாயிண்ட் இப்போ போய் நாங்கள் வியூ பாயிண்ட்டாக தான் இப்போ பார்த்தோம்ல, அந்த வியூ பாயிண்டில் வந்து முன்னாடி அந்த செக்யூரிட்டி வந்து மிளகு தேன், அதுக்கப்புறம் இங்கே என்ன அதான் இந்த இடத்துல என்ன ஃபேமஸோ அதெல்லாம் வந்து அங்கேயும் இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட மட்டும் கண்டிப்பாக வாங்காதீங்க. ஏன்னா அதே 1/2 லிட்ரு தேன் வந்து 1500 அவரு. நாங்கள் கேட்டோம். நான் ஆனால் யூடியூப்பில் பார்த்ததே வந்து இந்த 700 ml பாட்டில் வந்து 600 சொன்னாங்க. ஆனால் இவர்கிட்ட கேட்டால் 1/2 லிட்டரே வந்து 1500 அப்போ 1 லிட்ரு 3000 ஐயோ அப்படின்ட்டு. சரி ஓகே இந்த பாட்டிகிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு கேட்டால் இவங்க வந்து 600 அதான் 700 ml. சரி ஓகே வீட்டாண்ட போய் வாங்கிக்கலாம், கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் அதேமாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணி பேசணும், 500 கொடுத்தாங்க.
அதனால் நீங்கள் இந்த மாதிரி வந்தீங்கன்னா இந்த மாதிரி இங்கே லோக்கல் பீப்புள்ஸ்கிட்டேருந்து நீங்கள் வாங்குங்க. அதுதான் வந்து நம்மளுக்கும் சேஃப், ஒரிஜினலாகவும் இருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிளகு செடி, மிளகு அதான் அந்த மிளகுலாம் வந்து இதில் தான் வரும். இந்த வெத்தலை செடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு தான் மிளகு வரும். நாங்களும் வந்து நினச்சோம் இது வந்து வெத்தலை கொடின்னு நினச்சோம். ஆனால் அது கிட்ட போய் அந்த இலையை பிச்சு பார்த்தா தான் தெரியுது வெத்தலை கிடையாது, அது மிளகு. ஆனால் அப்படியே அந்த வியூ பாயிண்ட் போயிட்டு உங்களுக்கு எப்படி ஓடுறான் பாருங்க, ஒரு அழகாக கலர் செமையாகிறான். அந்த வியூ பாயிண்ட் அப்படியே போய் கண்டினியூ பண்ணுவோம். கைஸ் பை பை. அடிக்கிற காத்து பிச்சு தேடுதியாயோ ஏதாவது கிடைக்கும். இறை தேடுது போல. இறை தேடுதா? இறை ஆமாம் அப்பதான் கைஸ் இப்போ வந்து இந்த வியூ பார்த்துருப்பீங்க நீங்கள். இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு டூரிசம் ஸ்பாட் கிடையாது. ஏன்னா இது வந்து என்னாச்சுன்னு தெரியல, பராமரிக்காமல் அப்படியே விட்டுருக்காங்க. அங்கே ஒரு பில்டிங் மாதிரி இருக்குது, அது வந்து ஏதோ கவர்மெண்ட்டு ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா மாதிரி இருக்காங்க. செம்மையாக காத்தடிக்குது. இந்த வியூ வந்து வேறு லெவலில் எங்கேயோ இருக்கிற இதெல்லாம் தெரியுது. அப்படியே ஒரு ஓப்பன் வியூவாக இருக்குது. அந்த வியூவோட இது செம்மையாக இருக்குது. இங்கே வந்து நான் வாங்கன்னு சொல்லலை, ஆனால் வந்து இது ஒரு டூரிசம் ஸ்பாட்டுன்னு நினச்சி தான் நான் வந்தேன். ஆனால் வந்து இது வந்து கொஞ்சம் ஏதோ கைவிடப்பட்ட அபேண்டன் இடம் மாதிரி இருக்குது. அவங்க ஒரு பில்டிங் இருக்குது, நான் அதை காமிக்கிறேன். அதை பார்க்க அப்படி தான் இருக்குது. சரி பயந்து நான் அந்த சைடு போகல, ஏன்னா அதெல்லாம் வந்த இடத்துல நான் பிரச்சனை ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு. சரி ஓகே, இதை வந்து நாங்கள் அப்படியே பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். வர வழியில் பார்த்தீங்கன்னா வந்து பார்க் பார்த்தோம். அதான் பூங்கா, தாவரவியல் பூங்கா அப்படின்ட்டு போட்டுருந்தது. உள்ளே போனால் அதையும் வந்து பராமரிக்காமல் அப்படியே விட்டுருந்தாங்க. அதான் அப்புறம் போட்டிங்கும் வந்தது. போட்டிங்கும் நான் சொன்னேன் உங்களுக்கு, அதுவும் வந்து ஒரு 1 year ஆகுது விட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க போட்டிங் அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து பார்க்கல. நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா சேலூர் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இது இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட ஓன் ரிஸ்கில் வரத்தாண்டா கண்டிப்பாக வாங்க. நான் உங்களை வாங்கலாம் சொல்லலைங்கன்னா இது வந்து ஒரு பராமரிக்காத இடம் மாதிரி தான் இருக்குது. ஒரு டூரிசம் ஸ்பாட்டாக இது வந்து எதுவும் பண்ணலைன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து செம்மையாக இருக்குது. எனக்கு இந்த இடம் எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊர்க்காரர் தான் சொன்னார், ஒரு இடத்துல டீ குடிக்க போகும்போது இந்த மாதிரி இருக்குது, அங்கே போய் பாருங்க அப்படின்ட்டு. அதனால தான் இங்கே வந்தோம். மற்றபடி செம்ம வேறு லெவல். வந்து உங்களுக்கு அந்த பில்டிங்கையும் காமிக்கிறேன், நாங்கள் அப்படியே போய் பார்க்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் தெரியும். நான் இப்போ பின்னாடி கேமராவில் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த பில்டிங் வந்து பார்க்கவே வந்து ரொம்ப பயமாக ஹாண்டடாக இருக்குது. சரி, அதனால தான் அதுக்கிட்ட போகல. சரி ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அப்படியே வந்து ஸ்ட்ரீட்டாக டேரெக்டாக சென்னை தான். வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக ஒரு கொல்லி ஹில்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக வந்து ஒரு ரிவீல் பண்ணிட்டேன் நான் நினைக்கிறேன். வேறு எதுவும் இல்லை, சுற்றி பார்க்க இடம். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நம்ம சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போகிறதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் வருது. அப்படின்றதுக்கோசம் நான் இன்னும் சேரப் ஆகி உங்களுக்கு இன்னும் நிறைய இடத்துக்கு போய் நிறைய வீடியோ தருவேன். அதனால் வந்து நீங்களும் வந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணும். வியூஸும் வந்து கொஞ்சம் நல்லா இப்போ ஒரு இதில் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோ வந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டை விட கிளாரிட்டிலாம் கொஞ்சம் நல்லா தான் உங்களுக்கு வீடியோ தரேன் பார்க்குற அளவுக்கு. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் போடுங்க. அது இன்னும் எனக்கு சேர கொடுக்கணும். அப்புறம் ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. செம்ம காற்றடிக்குது, கை வர வலிக்குது. இருடா, சாய் சொன்ன மாதிரி பெல் பட்டனை கண்டிப்பாக அனுப்பிடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் அடுத்தடுத்த போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? புது வியூவர்ஸ்லாம் கண்டிப்பாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட அந்த ஃபஸ்ட் பார்ட் வீடியோவை போய் பாருங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் வந்த வழியில் எப்படி இருந்தது அப்படின்றது தெரியும். சரி ஓகே கைஸ், நான் இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். அடுத்த ட்ரிப் வந்து எங்கேன்னு தெரியல. ஆனால் அதுக்கு முன்னாடியே வேறு எதனா இடத்துக்கு போனாலும் போவேன்.
இல்லை எதனா ஈவெண்ட் அந்த மாதிரி எங்கன்னா போனாலும் போவேன். ஓகே guys, signing off, your Praveen, love you, bye.